மக்களே காலேஜ் விட்டு வரும்போது ஒரு சின்ன வேலை இருந்ததால் அதெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வரவே கொஞ்சம் லேட் ஆகி போச்சு. அதுக்குள்ளே எங்கள் அம்மா வீட்டில் ஃப்ரீயாக இருந்ததுனால அவங்க தான் இன்றைக்கி மாடு எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டாங்க பழுக்கு. அது மட்டும் இல்லாமல் எங்கள் அம்மா இன்னொரு விஷயமும் ஒன்று பண்ணிட்டாங்க. என்ன ஆச்சுன்னா, நான் காலேஜ் விட்டு வந்து மாடு மேய்க்கும் போதெல்லாம் கொஞ்சம் சூரியன் மறையிற வரைக்கும் மாடு மேய்ப்பேன். கொஞ்சம் இருட்டாச்சதுனா தான் வீட்டுக்கே ஓட்டிட்டு வருவேன். இன்னும் பொழுதே போகல, அதுக்குள்ளே மாட்டெல்லாம் குளத்துலேருந்து ஓட்டுன்னு வந்து கட்டி தண்ணி காட்டி பில்லே போட்டுட்டாங்க. அதுவும் மட்டும் இல்லாமல் எனக்கு ஒரு சின்ன வேலையும் போகும்போது கொடுத்துட்டு போயிட்டாங்க. காலையில் மாடு கட்டி வச்சிருந்த இடம் பூரா இன்னும் சாணி வராமலே கிடக்குது, அதெல்லாம் வாரி கொட்டிட்டு வீட்டுக்கு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. நான் காலையில் எழுந்து வந்த உடனே மொதல் இடம் பெருக்கிற இடம் இந்த இடம் மட்டும்தான். ஏன்னா இந்த இடத்துல பெருக்கி வாரி முடிச்சாதான் வெயிலில் இருக்கிற மாட்டெல்லாம் ஓட்டு வந்து நிழலில் கட்ட முடியும். மாட்டெல்லாம் ஓட்டு வந்து நிழலில் கட்டிட்டு அதுக்கப்புறம் வெயிலில் இருக்கிற சாணிலாம் வாரி கொட்டிட்டு அதுக்கப்புறம் காலேஜ் போயிடுவோம். மொத்தமாக ஒரு நாளைக்கு இந்த இடத்த மட்டுமே 2 வாட்டி பெருக்கி வாரி முடிச்சிருவோம். இன்னைக்கு மாடு எல்லாம் அம்மாவே பார்த்துக்கிட்டதால ஈவினிங் எனக்கு எந்த வேலையும் இல்லை. ஸோ அதனால இன்னைக்கு ஈவினிங்கே இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டா காலையில் மாட்டை ஓட்டு வந்து நிழலில் கட்ட கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். நாளைக்கு அந்த இடத்த மட்டும் தான் பெருக்கி வாரி கொட்டுற மாதிரி இருக்கும். அப்புறம் சாணி எல்லாம் வாரி கொட்டிட்டு நானும் வீட்டுக்கு கிளம்பிட்டேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.